ஒரு அழகான பசுமையான பூங்காவில் ஒரு குட்டி நாய் துள்ளி குதித்து ஓடும் வண்ணத்துப் பூக்களை பார்த்து மகிழ்ச்சியோடு தூரத்தில் விளையாண்டு கொண்டிருந்தது. அப்படி ஓடி வரும்போது அதுவரை பார்த்திராத பல வண்ணப் பூக்கள் பூத்து குலுங்கும் ஒரு பெரிய மரத்தடியைக் கண்டு அந்த நாய் ஆச்சரியத்தில் அப்படியே உறைந்து நின்றது. அப்போது அந்த பெரிய ஓக் மரத்தின் கிளையிலிருந்து ஒரு குட்டி அணில் கீழே இறங்கி வந்து நாய்க்குட்டியிடம் அன்பை தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டது. சீக்கிரமே நல்ல நண்பர்களான அந்த இருவரும் அருகில் இருந்த புதர்களிலிருந்து பழுத்த சுவையான பழங்களை ஒன்று சேர்ந்து ஒரு கூடையில் சேகரித்தன. அடுத்து அங்கிருந்த ஒரு சிறிய ஆற்றை கடக்க முயன்றபோது பாசியடைந்த வழுக்கலான பாறையில் கால் நழுவி அணில் ஆற்றில் தண்ணீரில் விழுவ போனது. தன் நண்பன் ஆபத்தில் இருப்பதை உணர்ந்த குட்டி நாய் சற்றும் தாமதிக்காமல் அவனுக்கு உதவுவதற்காக ஆற்றில் கரையை நோக்கி வேகமாக ஓடி வந்து சமயோசிதமாக செயல்பட்டு நாய் ஆற்றில் தத்தளித்த அணிலை பிடித்து கொள்வதற்காக தனது நீளமான பஞ்சு போன்ற வாளினை நீட்டி பிடிக்கச் சொன்னது. நாயின் வலியினை பற்றி கொண்டு அணில் பாதுகாப்பாக கரையேறியது. ஆபத்திலிருந்து தப்பி நிம்மதியாக இருவரும் ஆற்றில் துள்ளி குதித்து விளையாண்டினர். அதன் பிறகு அவர்கள் காட்டின் உள்ளே செல்லும்போது மரங்களுக்கு நடுவே ரகசியமாக மறைந்திருந்த சுவையான பழங்கள் நிறைந்த ஒரு பெரிய பழத்தோட்டத்தை கண்டுபிடித்தனர். அங்குள்ள பசுமையான புல்வெளியில் அமர்ந்து இனிப்பான பழங்களை பகிர்ந்து சாப்பிட்டபடியே ஒருவர் துரத்தி பிடித்து ஜாலியாக விளையாண்டு மகிழ்ந்தனர். மெல்ல மாலை நேரமாகி சூரியன் மறையத் தொடங்கியது. மறையும் சூரியனின் பொன்னிற ஒளி அந்த தோட்டம் முழுவதையும் மிகவும் அழகாக மாற்றியது. இறுதியாக பிரிய மனமில்லாத அந்த நண்பர்கள் இருவரும் பாசத்தோடு கட்டிப்பிடித்து மீண்டும் நாளை சந்திப்போம் என விடைபெற்று மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினர்.